எங்கேருந்து வரீங்க? திருப்பதி. திருப்பதி. சரிங்களா? இப்போ நீ பெயிண்ட் பண்ணிருந்தீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்போ ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிடுது அப்படிங்களா? வியூக்கு வர மாதிரி இருந்தது. ஓகே. தூக்கம் சரியாக தூக்கம் இல்லை. தூக்கம் வர மாதிரி இருக்கும் படுக்கலான்னு பார்த்தா இந்த இந்த பக்கமே வச்சு படுக்கணும் கழுத்து. ஓகே. ஏன்னா அந்த எரிச்சல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அழுத்தி படுத்துருப்பேன். இந்த பக்கம் பேரண்டுச்சுன்னா தூக்கம் போயிடும். இப்போ வண்டியில் வரைச்ச கூட என்னால் முடியல. இங்கே வந்து அதுக்கு தான் நேற்று ஃபோன் பண்ணும்போது மேடம் பேசினாங்க. ஓகே ஓகே ஓகே. அதனால சரி காலையிலேயே கிளம்பிட்டோம். சரி சரி. இங்கே உட்காந்து எனக்கு எரிச்சல் வந்துட்டு இருக்கு. கோவம் வருது. அவங்கள கேட்குறேன் டாக்டர் போகிறவர்னு. ஒரு முதல்ல கோடம்பாக்கம் நான் சொன்ன கோடம்பாக்கத்தில் தான் நான் இருந்தேன். 68லேருந்து கோடம்பாக்கத்தில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ் அப்புறம் தான் நான் திருப்பதி போனது. அப்புறம் எங்கள் மாமாவோட டாக்டர் கேட்டாங்க. அவங்க பையன் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்கிறதால அவங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்ணி சொன்னாங்க. சரி உடனே நாங்கள் நெட்லலாம் பார்த்துட்டு இந்த இதெல்லாம் இந்த ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு தான் மேடத்துக்கு போகணும். காலையில் வரணும். பெயின் இருக்க சொல்லுங்க. இருக்குல்லையா? ஒரு 5 நிமிஷம் தான் பெயின். இருக்குங்க. சரி பாடி கொஞ்சம் ஃப்ரீயாக வைங்க. ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. செக்கப் பண்ணுறேங்க. ஓப்பன் ஆச்சு இல்லையா? இங்கேயும் வலி ஒன்று ஓப்பன் ஆகும்.
இந்த கால் தூக்குங்க மேலே இப்படி இவங்க இந்த கால் தூக்குங்க லெஃப்ட் மாதிரியே ரைட் இருக்கா இல்லை பெயின் இருக்கான்னு மட்டும் பாருங்க தூக்குங்க தூக்குங்க இந்த பெயின் இருக்கு இல்லையா இருக்கா சுத்தமா இல்லை இந்த செட் இருக்குங்க போதும் கொஞ்சம் வலிக்கும் கொஞ்சம் வலிக்கும் அவ்வளோதான் அவ்வளோதான் ஓகே அவ்வளோதான் ஸ்ட்ரைட்டாக பார்த்து என்னன்னா சயாட்டிக்கா நர்ஸ் இருக்கு இல்லையா அவ்வளோ எழுத்துட்டு இருக்கு அதுதான் சரிங்களா. இப்போ கால தூக்குங்க. இப்போ அந்த இழுக்கிறது ஒன்றுமே கிடையாது. இப்போ ஃப்ரீயா இருக்கு. லெஃப்ட் தூக்குங்க. லெஃப்டோட ஃப்ரீயா இருக்கு. அது மாதிரி ரைட்டு ஃப்ரீயா இருக்கு. சரிங்களா. தூக்குங்க இப்போ. ரைட் லெஃப்ட் தூக்குங்க. தூக்குங்க. ஃப்ரீயா இருக்கு இல்லையா? சரிங்களா. மேஜர் பிரச்சனை என்னன்னா SCIATICA நர்வ்ஸ் தான். அது என்ன நான் வந்து பர்ஸை வச்சு பழகிட்டாரு. ஆக்சுவலி SCIATICA நர்வ்ஸ் லெஃப்ட் சைடு தான் வரும். சரிங்களா. இவருக்கு அப்படியே ரைட் சைடு வருது. அது காரணம் என்னன்னா பர்ஸ் ரொம்ப வருஷமா வச்சிருக்காங்க. ரொம்ப வருஷம் உட்காரும்போது பண்ணும்போது அப்படி 20 years அங்கேயே ஆகுது. அதனால என்ன ஆகுனா இந்த நர்வ்ஸ் இருக்கு இல்லையா இப்படியே இது பேக் மூணுமே ஒரே லிங்க். அந்த லிங்க்ல தான் நீங்க வச்சு உட்காந்துருக்கீங்க. அப்ப என்ன ஆகுனா பெயின் ஆகும். இப்போ என்ன வச்சுன்னா வந்து இப்போ காலை தூக்குறீங்களா தூக்குங்க. இப்போ சயாட்டிக்கா இருந்தா அந்த இடம் அப்படியே உங்களுக்கு இழுக்கும். ஆமாம். இப்போ இல்லை நான் அந்த போகிற ரூட்டு தான் நம்ம எடுத்துட்டோம். சரிங்களா. இதுக்கப்புறம் பர்ஸு நீங்களும் வைக்காதீங்க. யாராவது வச்சா சொல்லுங்க. இந்த மாதிரி வைக்காதீங்க. ஃபியூச்சரில் சயாட்டிக்கா வரும் சொன்னோம். இதுக்கு என்ன